கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வசனம் உபாகமம் 30:20. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். உபாகமம் 30:20. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். இங்கே கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, அவர் தான் உங்களுக்கு ஜீவன் சொல்கிறாரு. விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் எந்த சூழ்நிலை போயிட்டுருக்கீங்க? பலவீனமாக இருக்கலாம், டாக்டர்ஸ் கைவிட்டுருக்கலாம், அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சது, இந்த பலவீனம் அதிகமாகிடுச்சு, டாக்டர்ஸுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி கலங்கி பருக்கிறீங்களா? ஏசப்பா சொல்கிறார், நான் உனக்கு ஜீவன். விசுவாசிங்க. நம்மளுக்கு பைபிளில் யோபுவை பற்றி தெரியும். யோபுக்கு வந்த பலவீனம் ரொம்ப பயங்கரமானது. அவ்வளோ பலவீனத்துலேயும் யோபு கர்த்தரை நோக்கி தான் பார்த்தார். யோபுவோட ஜீவன் கர்த்தரோட கரத்தில் இருந்தது. ஆமேன். இன்றைக்கும் சொல்கிறார், உன் ஜீவன் என் கரத்தில் இருக்குது, யாரும் எதுவும் செய்ய முடியாது. நான் உனக்கு தீர்க்காயுசை கூட்டி தருவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு ஜீவனாக இருந்து உன்னை உயர்த்துவேன்னு சொல்கிறாரு. விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், உங்கள் பாவத்தை அறிக்கை செய்து விட்டுருங்க. ஏதோ ஒரு பாவம் பண்ணிட்டீங்கல்ல, அதை அறிக்கை செய்து விட்டுருங்க. உங்களை முழு மனதாக ஏசப்பாவுக்கு ஒப்பு கொடுங்க. ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை எல்லா இக்கட்டுக்கும் நீக்கி விடுவித்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.